நிஜமா நான் ஒரு கேன கருமோ கன்றாவி காலேஜுக்கு போன எதுக்கு போறோன்னு தெரியல அங்க நடத்துறது எனக்கு ஒண்ணுமே புரியல ஊர சுத்தின ஓவரா அதனால இத்தனை அரியரா வேஸ்டா போச்சு கெரியரு போடல எனக்கு வீட்ல சோறு மண்டையில ஒண்ணும் இல்ல போமாட்டேன் கிளாஸுக்குள்ள நல்லா படி காலேஜ் முடி அப்பதான் லைஃப் இருக்கும் நல்லபடி கண்டபடி சுத்தாத நீ சீக்கிரம் வந்துடுவ தெருவுக்கு நீ ஆல்ரெடி நான் காலேஜில் மக்கு ஜென்மத்துக்கும் நான் எடுக்க மாட்டேன் புக்கு அரியர் கிளியர் பண்ண தெரியலையே எவ்வளோ படிச்சாலும்